ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 3 மீல்ஸில் கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. சில நேரம் நம்ம காலையில் சீக்கிரம் வெளியே கிளம்புற நேரத்தில் இந்த ஹெல்தி அண்ட் டெலிஷியஸ் சீஸ் ஆம்லெட் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருட்கள்: முட்டை, பட்டர், வெங்காயம், குடைமிளகாய், பெங்களூர் தக்காளி, பச்சை மிளகா, ஸ்வீட் கார்ன், உப்பு, மிளகுத்தூள், மில்கி மிஸ்ட் பிராண்டில் சீஸ் க்யூப்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ நான் வெஜ்ஜீஸ் காட்டுறேன். பெங்களூர் தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் மட்டும் நான் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். குடைமிளகாய், அப்போது என்கிட்ட ஸ்வீட் கார்ன் இருந்துச்சு, ஸோ ஆப்ஷனல் தான், அது 1 டீஸ்பூன். எல்லா வெஜ்ஜீஸுமே 1 டீஸ்பூன், அதுவும் நல்லா எல்லாமே பொடியாக க்யூப் சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நான் மில்கி மிஸ்ட் பிராண்டில் சீஸ் க்யூப்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் அதை துருவினீங்க அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரணும். இப்போ 1 டீஸ்பூன் தண்ணியில் அதில் உங்களுக்கு தேவையான அளவு தூள் உப்பும் 1 டீஸ்பூன் போல் மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணி சேர்த்துருக்கறனால உப்பு மிளகுத்தூள் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்ம 2 எக்ஸை கிராக் பண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பீட் பண்ணுறீங்களோ நல்லா ஆம்லெட் சாஃப்டாக வரும். இப்போ நம்ம வெஜ்ஜீஸ் ஆட் பண்ண போகிறோம். இங்கே நான் வந்து பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், கேப்சிகம், ஸ்வீட் கார்ன் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் தக்காளி டேஸ்ட் பிடிக்காதவங்க 3 கலர்ட் கேப்சிகம் யூஸ் பண்ணலாம். ஸோ இது நம்ம இஷ்டம் தான். அப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் என்ன வெஜ்ஜீஸ்லாம் இருக்குதோ நம்ம அதை பொடியாக சாப் பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை எக்கு ஃப்ளேவர் தான் ரொம்ப டாமினேட்டடாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வெறும் வெங்காயம், பச்சை மிளகாய் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து தோசை டவா எடுத்திருக்கேன். நீங்கள் நான்ஸ்டிக் பேன் இருந்தால் அதை யூஸ் பண்ணலாம். ஸோ பட்டர் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நேரமே நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல முட்டை, வெஜ்ஜீஸ் அதெல்லாமே நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஆட் பண்ண உடனே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ நம்ம வெஜ்ஜீஸ் எல்லாமே அழகாக முட்டையோட உள்ளே செட்டில் ஆகிடும். இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆகணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியணும் எக்கு வந்து இந்த டைம் வந்து ஒரு 70% குக் ஆகிருக்கணும். அந்த டைம் தான் நம்ம துருவின சீஸ் ஆட் பண்ணுறோம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சீஸ் ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும். டயட் கான்ஷியஸ்னால் 2 டேபிள் ஸ்பூன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த எட்ஜஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்க்ரேப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ஃபோல்டு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் பெரட்டி போடலை, எனக்கு வந்து கொஞ்சம் சீஸியாக கொஞ்சம் செமியாக இருக்கிற மாதிரி வேணும். அதுக்காண்டி நான் இப்போ ஃபோல்டு தான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னொரு சைடும் இப்படி திருப்பி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இது பார்க்குறக்கே உங்களுக்கு தெரியும் நல்லா அவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது. ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கறதுல அவ்வளோ சீஸியாக மாய்ஸ்டாக இருந்துச்சு. ஸோ டோஸ்டட் ப்ரெட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உள்ளேயும் பிக்சர் எடுத்துடணும்னு நினச்சேன், பட் அதுக்குள்ளே ரொம்ப டெம்ட் ஆகி காலி ஆயிடுச்சு. ஸோ பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அதை செஞ்சு கொடுங்க. See you all in another beautiful recipe. Thank you friends. Tata, see you. Bye bye.